வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு அப்பார்ட்மெண்ட்டு வேலை கம்ப்ளீட்டாக முடிஞ்சிச்சு. அதுக்கு நம்ம லைட் பாயிண்ட்டு, சுவிட்ச் பாக்ஸு எல்லாம் எங்கெங்கே வச்சுருக்கோம் அப்படின்னு பார்க்கலாம். பார்த்திங்கன்னா உள்ளே நுழைஞ்சோன்னே போர்ட்டிகாவில் ஒரு டிவி பாக்ஸு, ஒரு 16 வேட் டிவி பாக்ஸ் வச்சுருக்கோம். அதில் பிரேக்கர் எல்லாமே கனெக்ஷன்லாம் எல்லாமே முடிஞ்சு. அப்படியே கீழே பார்த்திங்கன்னா இன்வெர்ட்டருக்காக வச்சுருக்கோம். மேலே இன்வெர்ட்ரு, கீழே பேட்ரி, அதுக்காக இன்வெர்ட்ரு பாக்ஸ் வச்சுருக்கோம். நம்மளுக்கு இன்வெர்ட்ரு இந்த இடத்துல தான் வரப்போகுது. அப்படியே உள்ள ஹாலில் போனீங்கன்னா ரைட் சைடில் 12 மாடல் பாக்ஸ் வச்சுருக்கோம். ஹாலில் ரெண்டாக பிரித்து 2 பாக்ஸாக வச்சுருக்கோம். அதில் ஃபஸ்ட்டு 12 மாடல். அந்த 2வே சுவிட்ச் பார்த்திங்கன்னா வெளி லைட்டுக்காக. மேலே பார்த்திங்கன்னா ரைட் சைடு வாலில் 3 பாயிண்ட்டு, ஆப்போசிட்டில் ஒரு பாயிண்ட்டு, லெஃப்ட் சைடு வாலில் 3 பாயிண்ட்டு, டியூப் லைட்டு ஹோல்ட்ரு மாட்டிக்கிற மாதிரி. சீலிங்கில் 3 ஃபேனுக்காக. ஹாலில் இன்னொரு பாக்ஸ் வந்து 8 மாடல் பாக்ஸு. இதில் ஒரு லைட்டு, ஒரு ஃபேனு, ஒரு ப்ளக்குக்காக. அப்படியே ஆப்போசிட்டில் டிவிக்காக கொடுத்துருக்கோம். கீழே 4 ப்ளக்கு, டிவி கேபிள், டேட்டா கேபிள். இந்த இடத்துல டிவி வர்றதுக்காக 4 ப்ளக்கு, டிவி கேபிள், டேட்டா கேபிள் வச்சுருக்கோம். அப்படியே ரைட் சைடு வந்துட்டு நம்ம செல்ஃபோன் சார்ஜு இந்த மாதிரி எதுவும் போடுறதுக்காக ஒரு 2 ப்ளக்கு, 2 சுவிட்சு. இது டிவியோட ப்ளக்கு சுவிட்ச் எல்லாம் ஒரு 4 மாடலில் 4 சுவிட்சு வந்துடும். 4 ப்ளக்கு கீழே, சுவிட்சு மேலே. அப்படியே பெட்ரூம்குள்ளே போனீங்கன்னா லெஃப்ட் சைடில் ஒரு 8 மாடல் வச்சுருக்கோம். 2 2வே சுவிட்சு, ஃபேனுக்கு ஒன்று, லைட்டுக்கு ஒன்று. மற்றதெல்லாம் கீழே ஃபுட் லாம்பு எல்லாத்துக்கும் மற்ற சுவிட்செலாம் வந்துடும். கீழே பார்த்தீங்கன்னா ஃபுட் லாம்ப் வச்சுருக்கோம். லெஃப்ட் சைடில் ஹோல்ட்ரு, மேலே ஃபேன் பாயிண்ட் ஒன்று. ரைட் சைடில் ஹோல்ட்ரு, ஆப்போசிட்டில் ஏசிக்காக ஒரு 2 மாடல் வச்சு ஒரு 15 ஆம்ப் சாக்கெட் மாட்டியிருக்கோம். அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா 3 அடி ஹைட்டில் ஒரு 2வே பாக்ஸு, ஒரு 8 மாடல் ஒன்று, 2 மாடல் ஒன்று. இது பார்த்திங்கன்னா ஏசி சுவிட்சு 32 ஆம்ப்ஸ் டிபி சுவிட்சு. இது பார்த்திங்கன்னா 2வே சுவிட்ச் வந்து லைட்டு ஒன்று, ஃபேன் ஒன்று, ஒரு ப்ளக்கு. அதே மாதிரி பெட்ரூமில் லேப்டாப் இந்த மாதிரி எதுவும் யூசேஜுக்காக ஒரு 2 சுவிட்சு, 2 சாக்கெட், ஒரு டேட்டா கேபிள். அப்படியே வெளியில் வந்திங்கன்னா ஒரு காமன் பாத்ரூம். காமன் பாத்ரூமில் முன்னாடி நுழைஞ்சோடனே ஒரு ஹோல்ட்ரு, அது கீழே வாஷ் பேஷன். வாஷ் பேஷன் மேலே மிரர் மாட்டுறதுனால அதுக்காக ஒரு ஹோல்ட்ரு. லெஃப்ட் சைடு பார்த்திங்கன்னா பாத்ரூமுக்கு உண்டான சுவிட்சு எல்லாம் வந்துடும். ஹீட்ரு, எக்ஸாஸ்ட்டு எல்லா சுவிட்சும் இதுக்கு வந்துடும். உள்ளே பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸாஸ்ட்டுக்கு ஒரு பாயிண்ட்டு, ஹீட்டருக்கு ஒரு பாயிண்ட்டு, லைட்டிங்க்காக ஹோல்ட்ரு ஒன்று வச்சுருக்கோம். பார்த்திங்கன்னா இது இந்தியன் கிளாசெட். இந்தியன் கிளாசெட்டுக்கு ப்ளஸ் டேங்க் போட்டிருக்கோம். பார்த்திங்கன்னா இது ஹீட்டருக்காக 2 ஆங்கில் காக்கு, ஒரு ஷவரு, ஒரு மிக்சர் வால்வு. அப்படியே வெளியில் வந்திங்கன்னா டைனிங்கில் டோட்டலாக ஒரு சுவிட்ச் பாக்ஸ், ஒரு 12 மாடல் பாக்ஸ் போட்டிருக்கோம். ஃபேனு, லைட்டு, அது வந்து பூஜா டியூப் லைட்டுக்காக, இது ஃபேனுக்காக. அப்படியே ரைட் சைடு ஃப்ரிட்ஜுக்காக ஒரு 4 மாடல் வச்சு ஒரு 15 ஆம்ப் சாக்கெட் ஒன்று, சுவிட்ச் ஒன்று வச்சுருக்கோம். இது பார்த்திங்கன்னா நம்ம சாப்பாடு வைக்கிறதுக்காக ஒரு கிரானைட் கல் போட்டிருக்காங்க. அடுத்து கிச்சன் வந்துட்டிங்கன்னா கிச்சன் பாயிண்ட்டுக்கு டோட்டலாக ஒரு 8 மாடல் வச்சுருக்கோம். லைட்டு, ஃபேனு, எக்ஸாஸ்ட்டு எல்லாத்துக்கும். இது பார்த்திங்கன்னா டியூப் லைட்டுக்காக ஒரு பாயிண்ட்டு, எக்ஸாஸ்ட்க்கு ஒரு பாயிண்ட்டு. இப்போ பார்த்திங்கன்னா சிங்க்கு, ஒரு சிங்காக்கு. இது எங்கிட்டனா ரொட்டேட் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா கார்பரேஷன் வாட்டர் நல்ல தண்ணிக்காக. இதில் மேலே பார்த்திங்கன்னா சிமிலிக்காக ஒரு 2 மாடல் பாக்ஸ் ஒன்று வச்சுருக்கோம். இங்கிட்ட பார்த்திங்கன்னா அக்காவுக்காடுக்காக ஒரு 2 மாடல் பாக்ஸ் வச்சுருக்கோம்.
கீழே பார்த்தீங்கன்னா நம்ம மிக்ஸி, இண்டக்ஷன் அடுப்பு அது மாதிரி போடுறதுக்காக 2 பவர் பாயிண்ட்டு. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா கிரைண்டரு மற்ற எதனாச்சும் யூசேஜுக்காக 2 பவர் பாயிண்ட்டு வச்சுருக்கோம். அப்படியே வெளியில் சர்வீஸ் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒன்று பக்கெட் வச்சு பிடிக்கிற மாதிரி ஒரு 3 அடி ஹைட்டில் ஒரு டேப்பு, ஒரு லேண்ட் பாடி, வாஷிங் மிஷினுக்காக ஒரு பவர் பாயிண்ட் ஒன்று, ஒரு வாஷிங் மிஷின் டேப்பு. இந்த இடத்துல நம்மளுக்கு வாஷிங் மிஷின் வர்றதுக்காக இந்த பாயிண்டெல்லாம் கொடுத்துருக்கோம். அப்படியே வெளியில் வந்துட்டு ஹால் போயிட்டு ஹால்லேருந்து ரைட் எடுத்தோம்னா ஒரு மாஸ்டர் பெட்ரூம். இதுலேயும் நுழைஞ்சோன்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் ஒரு 8 மாடல் 2-வே சுவிட்சு, மற்றதெல்லாம் லைட் சுவிட்சுக்காக ஒரு ப்ளக்கு, மேலே ஹோல்ட்ரு, ஏசிக்காக ஒரு 2 மாடல், ஒரு சீலிங் ரோஸ், அதே மாதிரி 3 அடி ஹைட்டில் 2-வே போர்டு ஒன்று, 8 மாடல் ஒன்று, 2 மாடல் ஒன்று, ஏசிக்காக டிபி சுவிட்ச் ஒன்று 2 மாடல், கீழே ஃபுட் லாம்பு. அப்படியே வெளியில் வந்துட்டிங்கன்னா ஒரு பால்கனி. இங்கே வந்துட்டு ஒரே ஒரு லைட் பாயிண்ட் மட்டும்தான். ஒரே ஒரு ஹோல்டர் மட்டும்தான் கொடுத்துருக்கோம். அப்படியே பெட்ரூமில் இருந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்டாச் பாத்ரூம். அதில் பார்த்திங்கன்னா ஒரு வாஷ் பேஷன், ஒரு மிக்சர் வால்வு, ஒரு வெஸ்டர்ன் கிளாஷெட்டு எல்லாம் வச்சுருக்கோம். அதில் பார்த்திங்கன்னா எக்ஸாஸ்ட்க்கு ஒரு பாயிண்ட்டு, ஹீட்டருக்காக ஒரு பாயிண்ட்டு, ஷவரு ஆங்கிளுக்காக ஹீட்டருக்காக, மேலே ஒரு லைட் பாயிண்ட்டுக்காக ஒரு ஹோல்டரு. இது நம்ம பாத்ரூமுக்கு உண்டான சுவிட்சு. எக்ஸாஸ்ட்டு, ஹீட்ரு, லைட்டு 3 சுவிட்ச் வச்சுருக்கோம். ஓகே, நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஹை வோல்டேஜ் 143 சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.